ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு பெட்ஸ்மால் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கங்கல் டாகை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை டச் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். கங்கல் இந்த பிரீட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பிரீடோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா டர்க்கி. இந்த பிரீடு பார்த்தீங்கன்னா 6000 இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரிஜினேட் ஆன பிரீட். உலகத்திலே பழமையான பிரீடுன்னு கூட சொல்கிறாங்க. இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு கடிக்கிறதுக்கு சமம். அப்படி யாருன்னா உங்ககிட்ட சொன்னால் கண்டிப்பாக நம்பாதீங்க. லயனோட பைட்டிங் ஃபோர்ஸ் அதிகமான டாகுன்னு பார்த்தீங்கன்னா கங்கல் தான். இந்த டாக் பிரீடை டர்க்கிலேருந்து எடுத்துகிட்டு வரத்துக்கே தனி லைசன்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. இல்லைனா ஸ்மக்லிங் மூலியமாக தான் அதர் கண்ட்ரிஸுக்கெல்லாம் இது எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. இவங்களோட ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா ஆடு மாடுங்களை ஓனாய் போன்ற அனிமல்ஸ் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக இதை செக்யூரிட்டியாக வச்சுருப்பாங்க. கங்கலுக்கு லயனோட பைட்டிங் ஃபோர்ஸ் அதிகன்றதால உல்ஃப் வந்தால் அதோட கெதி என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ரெயின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு கமாண்ட்ஸ் கூட கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு இன்டெலிஜென்ட்டான டாக். நம்ம ஊரில் ராஜபாளையம் டாக்ஸுக்கெல்லாம் வால் கட் பண்ணி விட்டுருப்பாங்க. அதே மாதிரி கங்கலுக்கு பார்த்திங்கன்னா காது கட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற விலங்குகள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து காதை தான் பிடிச்சி இழுக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் காதை கட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக முள் வச்ச காலர் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓநாய்கள் கழுத்தை வந்து கடிக்கும் போது அது குத்தி அதால் கடிக்க முடியாமல் பண்ணுறதுக்கு. இந்த டாகோட பிஹேவியர் பார்த்திங்கன்னா பயங்கர அக்ரெசிவ் தான். ஓனரே கொஞ்சம் பார்த்து தான் பழகணும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தெரியாதவங்க யாருனாச்சும் வீட்டுக்குள்ளே இல்லை அது இருக்கிற இடத்துக்கு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டா அவ்வளோதான் அவங்க கதையை கந்தல். அப்பார்ட்மெண்ட்ஸில் வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், வாய்ப்பு இல்லை. சிட்டி சைட்லலாம் கங்கலை கண்டிப்பாக வளர்க்க முடியாது. கிராமம், ஹில் ஸ்டேஷன் அந்த மாதிரி சைட்ஸில் தான் வளர்க்க முடியும். இந்த டாக்ஸை பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பார்க்கவே முடியாது. எப்போயுமே அக்ரெசிவாக தான் இருக்கும். கமாண்ட்ஸ் கேட்காது. ட்ரைனிங் பண்ணுறது கஷ்டம். இந்த டாக்ஸை எதுக்கு வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செக்யூரிட்டி அண்ட் கார்டுக்கு மட்டும்தான் வாங்க முடியும். செக்யூரிட்டி வேணும்னா இந்த டாகை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்தியாவில் இந்த டாகை வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா டர்க்கீஸில் ப்ராப்பரான லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு தான் இங்கே எடுத்துகிட்டு வர முடியும். ராட்வீலர் பார்த்திங்கன்னா யாரோட கையினாச்சு லாக் பண்ணிச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் இந்த கங்கலுக்கு அப்படி இல்லை, கையே 2 துண்டாக ஆக்கிடும். இந்த காங்கல் ப்ரீடு பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹார்டான ஒரு போனை கொடுத்தாலும் இல்லை எந்த மெட்டீரியல் ஹார்டான மெட்டீரியல் கொடுத்தாலும் அடித்து நொறுக்கிடும். இந்த மாதிரி ஹைப்ரிட் டாக்ஸுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம். இந்த ப்ரீடை டர்க்கியிலேருந்து இந்தியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணி மினிமம் பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் 5 lakhsலேருந்து தான் ஸ்டார்டிங்கே ஆகுது. 5 lakhs to 15 lakhs வரைக்கும் இந்த டாக் ப்ரீடோட ரேட்டு. இது பப்பீஸ் போடுற கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 7 to 12 பப்பீஸ் வரைக்கும் லீட் பண்ணோம். இவங்களோட லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 10 to 15 years வரைக்கும் நல்லா இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு அவுட்டரில் இல்லை கிராமத்தில் இல்லைனா ஹில் ஸ்டேஷனில் அது மாதிரி ஒரு கெனல்ஸ் வச்சு ரன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்ணை மூட்டி இந்த டாகை சேஃப்டிக்காக வாங்கலாம். மற்றபடி இப்போது ஒரு ஜாலியான வீட்டில் சிட்டிஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் சப்போஸ் வாங்கினா கூட பக்கத்தில் இருக்கிறவங்க கேஸ் பண்ணால் அதை நாயை இது பண்ணுருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு பெட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு எந்த பெட்டை பற்றி போடணுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை டச் பண்ணுறங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.